ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு ஒரு மதர் கேட்டிருக்காங்க. நான் 32 வீக்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். எனக்கு வந்து பேபியோட விக்கல் வந்துட்டு அப்பப்போ கேட்குது, சில நாட்களில் வரவே மாட்டேங்குது. இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், இது நார்மல் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி வந்து நம்மளுக்கு அடல்ட்ஸ்க்கு வந்து விக்கல் வந்து எப்போயாவது வருதோ அதே மாதிரி தான் வந்துட்டு பேபிஸ்க்கும் வரும். ஸோ ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ், 1 டேக்கு ஒன்ஸ் அந்த மாதிரி வர்றது வந்துட்டு ரொம்ப நார்மல் தான். நீங்கள் பயப்பட வேண்டாம். எப்போ வந்துட்டு பயப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல் வந்து ஒரு அப்நார்மலான ஸ்டேஜ்க்கு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா தென் வி ஹாவ் டு ரைஸ் இட் ஆஸ் அ கன்சர்ன். நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு இதை செக் பண்ணிக்கிறது நல்லது. விக்கல் வந்துட்டு நிற்காமல் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரொம்ப அப்நார்மலான சவுண்ட் மாதிரி கேட்குது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இட்ஸ் ஆல்வேஸ் பெட்டர் டு கெட் இட் செக் பை அ கைனகாலஜிஸ்ட். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதையும் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் நான் வந்துட்டு ப்ரெக்னென்சி கேர் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.